ஒரு பசுமையான காட்டில் ஒரு உயரமான மரம் இருந்தது. அந்த மரத்திலிருந்து பார்த்தால் காட்டின் முழு பகுதியும் தெரியும். அந்த உயரமான மரத்தில் 2 மணிப்புறாக்கள் வாழ்ந்தன. அவர்களின் கூடுதான் அவர்களின் உலகம். அவர்களின் கூடு மிகவும் பாதுகாப்பானது, மிகவும் அமைதியானது. மிகவும் வெயிலும் இல்லாமல், மிகவும் குளிராக இல்லாமல் இதமாக இருக்கும். அவர்களின் உலகம் என்பது ஒருவருக்கொருவர் என்பது மட்டும்தான். அவர்கள் சிறு வயதிலிருந்தே ஒன்றாய் சேர்ந்து உணவு தேடினர், ஆடினர், பாடினர். பிரிவு என்பதே அவர்கள் அறியவில்லை. அவர்களின் அன்பு எளிமையானது, தூய்மையானது. அவர்கள் கூடு கட்டிய ஒவ்வொரு கிளையிலும் அவர்களின் அன்பு மிதந்திருந்தது. ஆனால் ஒரு நாள் காட்டை இடி தாக்கியது. காற்றும் புயலும் வந்து மரங்கள் முறிந்து விழுந்தன. அவர்களின் அழகான சொர்க்கமும் மரத்தோடு கீழே விழுந்தது. கனத்த இதயத்தோடு அவர்கள் புதிய இடம் தேடி நகர்ந்தனர். வெகு நேரத்திற்கு பிறகு பல இடங்களில் தேடி எதுவும் கிடைக்காமல் ஒரு காய்ந்த மரத்தை கண்டுபிடித்தனர். ஒரு கனத்த இதயத்தோடு மீண்டும் தங்கள் வீட்டை கட்டினர். ஆனால் பழைய வீட்டின் நினைவுகள் மட்டும் மனதில் பசுமையாக இருந்தது. காலங்கள் உருண்டோடியது. வாழ்க்கை அவர்களை மீண்டும் சிரிக்க காரணம் காட்டியது. அவர்கள் கூட்டில் புதிய முட்டைகள் தோன்றின. இருவரும் சேர்ந்து அதை பாதுகாத்தனர். நாட்கள் இரவுகளாக மாறின. சிறிய குஞ்சுகள் பிறந்தன. உடைந்த அவர்களின் இதயங்கள் மீண்டும் மகிழ்ச்சியில் திளைத்தன. அம்மா பறவையும் அப்பா பறவையும் சேர்ந்து உழைத்து தினமும் உணவு கொடுத்து காப்பாற்றி காட்டு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தனர். ஆனால் அவர்கள் சந்தோஷம் நீண்ட நாட்கள் நிலைக்கவில்லை. ஒரு நாள் அப்பா பறவை உணவு தேட சென்றிருந்த போது காட்டிற்கு ஒரு வேடன் வந்தான். தன் குஞ்சுகளை காப்பாற்ற அம்மா பறவை தன் இறக்கைகளை விரித்து வேடன் முன் நின்று தன் உயிரை மாய்த்தாள். வேட்டைக்காரன் அவளை எடுத்து சென்று விட்டான். அங்கே இருந்தது அழுகையும் அமைதியும் மட்டுமே. அப்பா பறவை அங்கு திரும்பி வந்தபோது அங்கு குஞ்சுகள் மட்டும் நடுங்கிக் கொண்டிருந்தன. அங்கு அவள் இல்லை. அவன் இதயம் நொறுங்கியது. ஆனால் அவன் குஞ்சுகளுக்கு அவன் வேண்டும் என்பதை உணர்ந்தான். அவன் அவர்களை வளர்த்தான். அவர்களுக்கு உணவு தேட கற்றுக் கொடுத்தான், பறக்க கற்றுக் கொடுத்தான், வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தான். ஒவ்வொரு மாலையும் சூரியன் மறையும் போது அவளது சிரிப்பையும் அவளது மென்மையான குரலையும் நினைத்தான். அவள் மீண்டும் வரமாட்டாள். ஆனால் அவளின் நினைவு மட்டும் அவனுள் இருந்து கொண்டே இருந்தது. காலம் சென்றது. குஞ்சுகள் வலுவாக வளர்ந்தன. அவர்களும் ஒரு நாள் புதிய உலகை தேடி பறந்தன. அப்பா பறவை ஒரு காலத்தில் அன்பால் சூழப்பட்டவன் இன்று தனியாக நிற்கிறான். அவன் அடிக்கடி பழைய மரம் இருந்த இடத்தை சென்று பார்ப்பான். பழைய வாழ்க்கையை நினைத்து பார்ப்பான். அவன் வாழ்க்கையின் அழகான நாட்களை அடிக்கடி நினைத்து பார்ப்பான். ஒரு நாள் நட்சத்திரத்தின் கீழ் அமைதியாக அமர்ந்திருந்தான். அவளின் இருப்பை உணர்ந்தான். அவள் அவனை வருடுவது போல் இருந்தது. அவள் இறக்கைகள் அவனை மென்மையாக தழுவியது போல் இருந்தது. அவன் இறுதியாக ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்து விட்டான். அவன் இறக்கைகளை விரித்தான், பறந்தான். உணவை தேடியல்ல. அவள் நேசித்த அவளை சென்றடைந்து விட்டான். அடுத்த நாள் காலையில் மலையுச்சியில் அவன் இறக்கைகள் மட்டும் இருந்தது. அவன் சுவாசிக்கவில்லை. அவன் முகம் அமைதியாக இருந்தது. இறுதியாக அவன் நேசித்தவளை சேர்ந்து விட்டான். அன்புக்காக பிறந்த அந்த உயிர் இறுதியாக தன் பரப்பை முடித்து விட்டிருந்தது.